பார்க்க போகிறது கத்திரிக்காய் மசால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் மசாலுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூடி துருவன தேங்காய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கல்ல, அப்புறம் நடக்கல்ல எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா அந்த இது வந்து மசாலா வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு, அப்புறம் பட்டை, அப்புறம் கிராம்பு, ஒரு 5 கிராம்பு எடுத்திருக்கேன், பட்டை எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை ஒன்றா இதில் போட்டுக்கலாம் பவுலில். இந்த பவுலில் இப்போ நம்ம இதை ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இதில் இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பே போட்டுக்கோங்க, கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய், அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் பொட்டுக்கல்ல, நடக்கல்ல, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கத்திரிக்காய்க்குள்ளே அதே நம்ம வைக்க போகிறோம். கத்திரிக்காய்க்குள்ளே இப்படி எடுத்து ஒன்றொன்னா உள்ளே நம்ம இப்போ வைக்கலாம். அந்த மசாலாவை நல்லா பாருங்கள். நல்லா வச்சுருங்க உள்ள. பாருங்கள், நல்லா நம்ம இப்போது உள்ளே வைக்கிறோம் மசாலா கத்திரிக்காய்க்குள்ளே. அது எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சுருங்க. நம்ம ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடுறோம். பாருங்க, இப்போ நம்ம அதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், கறிவேப்பிலை போடுறோம். போட்டுட்டு நல்லா அதை நல்லா வணக்கிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த வணங்கின வெங்காயத்து கூட இங்கே பாருங்கள் இந்த கத்திரிக்காய்க்குள்ளே மசால் வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இந்த வணங்கின வெங்காயத்துக்குள்ளே போடலாம். பாருங்கள், போடுங்க. போட்டுட்டு இப்படி கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இப்போது நம்ம மிச்சம் இருக்கிற இந்த மசாலாவும் மிச்சம் அரைச்சி வச்ச இந்த மசாலா மிச்சம் இருக்குது பாருங்கள், அதையும் அப்படியே அந்த கத்திரிக்காய் மேலே போட்டுடுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் மேலே அப்படியே போடுங்க. கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலா நல்லா ஊறி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் தக்காளியை, அதை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போது இந்த கத்திரிக்காய் மசால் கூட நம்ம கொஞ்சம் அது நல்லா வேகறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் கத்திரிக்காய் வேகறதுக்காக. இதுலேயே நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதனால் வேறு எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. நல்லா வேகட்டும் கத்திரிக்காய். பாருங்க, இப்போ நல்லா இந்த கத்திரிக்காய் மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. பாருங்க, ரொம்ப நல்ல அருமையான டேஸ்டான கத்திரிக்காய் மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசால் நீங்கள் சாப்பாடோட பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை தோசை செஞ்சாலும் தொட்டு சாப்பிட்லாம். இதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கத்திரிக்காய் மசால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.